எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், அது எப்படின்றத நான் துணி வாஷ் பண்ணியே காமிச்சிடுறேன் வாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி திறந்து விட்டால் போதும். இதுக்கு இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இதை அப்படியே கூட இதில் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இதில் தண்ணி வந்துடும். இதுக்கு இன்னொரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, பட் எனக்கு அது தேவைப்படல. எனக்கு இதுவே ஈஸியாக இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். அதே போல் இன்னொரு விஷயம், தண்ணியை போட்டுட்டு தான் இங்கே கீழே ஸ்விட்சு நீங்கள் ஆன் பண்ணணும். சூப்பராக சுற்றுதா? 30 செகண்ட்ஸ் இப்படி சுற்றும், அதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் இப்படி சுற்றும். நம்ம கையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி போட்டு ஆன் பண்ணிவிட்டு தான் துணியை போடணும். ஸோ நீங்கள் என்ன இப்போ டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணலாம். நான் லாஸ்ட்டாக வர்ணா ப்ராடக்ட்டுன்னு ஒன்று போட்டிருப்பேன், மண்ணுக்கும் மனிதனுக்கும் கெடுதல் இல்லாததுன்ட்டு. நான் இதை தான் இப்போ ஒரு 10 டேஸாக யூஸ் பண்ணுறேன். அதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது, பாதி ஊற்றுனாலே போதுமாக இருக்கும். இது பாருங்கள், அதுக்கே எவ்வளோ நுர வருது பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா அழுக்கு போயிடுது. இது நல்லா வேலை செய்யுது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கூட லிங்க்